ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு வீடியோவில் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஆமாம், நேற்று நான் உங்களுக்கு ஸ்ட்ரேஞ்சர் பிபிடி 701 ஓப்பன் பாக்ஸ் வீடியோ போட்டேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நிறைய பேர் பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இது காலன் பாக்ஸ். இது 4 ஸ்பீக்கர் மாட்ட மாதிரி. தேவைப்படக்கூடியவர்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. 4 ஸ்பீக்கர் மாட்டலாம். உங்களுக்கு பாக்ஸாக வேணாலும் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா எனக்கு ஸ்பீக்கர் மாட்டி தரனாலும் நான் மாட்டி தரேன். ரொம்ப அருமையாக இருக்கும். பாக்ஸ் விலை என்ன விலைன்னு வாட்ஸ்அப்பில் நான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப்பில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நல்ல மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் இது பண்ணியிருக்காங்க. அலுமினியம் போட்டு ஃபுல்லாகவே இது பண்ணியிருக்காங்க, சீல்டு பண்ணியிருக்காங்க. நீங்கள் மலையில் வெளியே வச்சாலுமே இது அலுமினியம் தான். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே அலுமினியம். ஆனால் சைடு எல்லாமே உங்களுக்கு பிளைவுட்டு. இந்த மேலே மட்டும் அலுமினியம் ஃபீடிங் போட்டிருக்காங்க. நீங்கள் வெளியே வச்சாலுமே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ரெண்டாவது துரு பிடிக்காது, மழைக்கோ வெயிலுக்கோ துரு ஏறாது, சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மூடி போட்டிருக்காங்க. இந்த ஸ்பீக்கரில் நீங்கள் தூசி கீசி எதுவும் படாமல் நல்ல பாதுகாப்பாக வச்சுருக்கலாம். மூடி போட்டிருக்காங்க. சைட்லேயும் கூட அலுமினியம் ஃபீடிங் போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நல்ல வெயிட் அதிகமாக இருக்குது. தேவைப்படக்கூடியவர்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸு நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குது. இது காலம் பாக்ஸு. இதில் 3 அடிக்கு 3 அடியும் இருக்குது. சதுரப்பெட்டி 3க்கு 3 அதுவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 அடி வரும். 5 புள்ளி சம்திங் வரும். இது 5 அடி உயரம் வரும். நீங்கள் லாங் த்ரோ எவ்வளவு நீங்கள் ஸ்பீக்கர் மாட்டி, இப்போ மோகனா ஸ்பீக்கர்லாம் மாட்டிட்டீங்கன்னா நல்ல உங்களுக்கு லாங் த்ரோ கிடைக்கும், நல்ல ஒரு பேஸு கிடைக்கும், நல்ல ஒரு வாய்ஸு கிடைக்கும். இந்த தேவைப்படக்கூடிய டிஜே நண்பர்கள் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க, எனக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க. நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் நான் வளர முடியும். ஏன்னா நான் ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதனால தயவு செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஸ்பீக்கர் தேவைப்படக்கூடியவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் கீழே வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அதுபோல் ஸ்ட்ரேஞ்சர் ஆம்பிளிஃபையர் வேணாலும் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. ஒரிஜினல் 100% காப்பர். அதுபோல் மோகனா ஸ்பீக்கர்ஸ் வாங்கினாலும் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. அதுபோல் கிராஷ் ஓவர் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால், அடுத்தது பார்த்தீங்கன்னா NX ஆடியோ ஆம்பிளிஃபையர் கொண்டு வர போகிறேன். இது ஊஃபர், சப் ஊஃபர் 18 இன்ச்சு தேவைப்பட்டால் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். போப் பாக்ஸ் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். போப்பு பாக்ஸு ஒரிஜினல் அது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது கூட ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான். இது வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா 14,000 ரூபா 13,000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மகிட்ட ப்ரைஸ் ரொம்ப கம்மி. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒருவேளை இன்க்ளூடிங் ஸ்பீக்கரோடு வேணால் மாட்டி தரலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் வெளியூரில் இருந்து வாங்க முடியாத பட்சத்தில் இதை கூட நான் டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு போட்டு விடுவேன். எங்கே இருக்கீங்களோ அங்கே டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விடுவேன். அதனால் ஆதரவு கொடுங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்முடைய வீடியோ ரீச் ஆகும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்க உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரிஜினல் ஐட்டம், நல்ல ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட் என்கிட்ட கிடைக்கி. அதனால இந்த மோகனா சவுண்ட்ஸுக்கு ஆதரவு கொடுங்க, எனக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன், ப்ராமிஸ். அதனால் இதை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம்.